கழுகுகள் வானத்துல 10,000 அடி உயரத்துக்கு மேல பறக்கும் திறன் கொண்டது. சில வகை கழுகுகள் 37,000 அடி உயரத்துக்கு மேலேயும் பறக்கும். மனிதர்களை ஏற்றிச் செல்லும் விமானங்கள் 30,000 அடி உயரத்துக்கு தான் பறக்க முடியும். பல சமயங்கள்ல காற்று கீழே இருந்து மேல் நோக்கி வேகமாக வீசும். அந்த இடங்களை கழுகுகள் எளிதா கண்டுபிடிச்சிரும். இது பற்றிய முழு காணொளியையும் கீழே இருக்க லிங்க் அமைக்கி பாருங்க.